இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கோம். ஆமாங்க, இப்போ நம்ம இருக்கிறது ஒகேனக்கல்ல தான். இன்றைக்கி நாம் ஒகேனக்கல்ல தான் ஃபுல்லாக சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம தருமபுரி பஸ் ஸ்டாண்டில் இருப்பாங்க. இங்கேருந்து தான் ஒகேனக்கலுக்கு கிளம்ப போகிறோம். இங்கேருந்து நிறைய பஸ் வசதி ஒகேனக்கலுக்கு இருக்குது. வாங்க எந்த பஸ்ஸில் போகிறதுன்னு பார்க்கலாமா? இந்த பஸ்ஸில் தாங்க நாம் ஒகேனக்கலுக்கு கிளம்ப போகிறோம். வாங்க பஸ்க்குள்ளே போய் பார்க்கலாம். பஸ்ஸில் பெருசாக ஒன்றும் கூட்டம் இல்லைங்க, காலியாக தான் இருந்துச்சு. நாமளும் பஸ் ஏறிட்டோம், பஸ்ஸும் கிளம்பிடுச்சு. பஸ் ஸ்டாண்டை விட்டு வெளியே வந்துச்சு. பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்கிற லோக்கல் பஸ் ஸ்டாண்டை தாண்டி பஸ்ஸு போய்கிட்டே இருந்துச்சுங்க. இந்த எக்ஸைட்டிங் ட்ரிப்பை என்ஜாய் பண்ண நான் ரெடி ஆகிட்டேங்க. நீங்கள் எப்படி? வாங்க என்ஜாய் பண்ணலாம். நாம் வந்த பஸ்ஸு பெருநாகரத்தில் ஒரு 5 நிமிஷம் நின்றுச்சுங்க. இங்கேருந்து ஜனங்களெல்லாம் ஏற்றிக்கிட்டு இங்கேருந்தும் பஸ்ஸு கிளம்பிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் நாம் மலை பாதைக்குள்ளே என்ட்ரு ஆக போகிறோம். வாங்க. பெருசாக ஆஃப் ரோட் டிரைவிங்லாம் ஒன்றும் இல்லைங்க. அழகாக தார் சாலை போட்டு ஒகேனக்கல் வரைக்கும் ரொம்ப சூப்பராக ரோடு போட்டு வச்சுருந்தாங்க. யார் வேணாலும் ட்ரைவ் பண்ணிட்டு போகலாம் அப்படின்ற அளவுக்கு தான் இந்த ரோடு இருக்குங்க. ரொம்ப நாமளும் மலைப்பாதையோட இயற்கை அழகை ரசிச்சுக்கிட்டு ஒரு வழியாக ஒகேனக்கலுக்கு வந்துட்டாங்க. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் ஒகேனக்கல் பஸ் ஸ்டாண்டும் வந்துடும். நாம் அங்கேருந்து இறங்கி ஃபால்ஸுக்குள்ளே போக போகிறோம். இங்கே தங்கி ஒகேனக்கலை சுற்றி பார்த்துட்டு போகிறோன்னு வரவங்க தங்களோட சொந்த வாகனத்தில் வரலாம். இங்கே நைட்டு தங்குறதுக்கும் நிறைய லாட்ஜ் வசதிகளும், குறிப்பாக தமிழ்நாடு அரசோட தமிழ்நாடு ஹோட்டலும் இங்கே இருக்குங்க. பஸ்ஸை விட்டு கீழே இறக்கி பஸ் ஸ்டாண்டுக்கு ஒட்டின மாதிரி இருக்கிற லெஃப்ட் சைடு ரோட்டில் நாம் கொஞ்சம் தூரம் நடந்து போனால் ஒகேனக்கல் ஃபால்ஸை அடைஞ்சிடலாம். இப்போ நாம் அங்கே தாங்க போய்கிட்டு இருக்கோம். நீங்கள் பஸ்ஸை விட்டு இறங்கின உடனே அங்கே இருக்கிற நிறைய பேர் உங்களுக்கு சாப்பாடு செஞ்சு போடுறதுக்காக வந்து உங்களை அப்ரோச் பண்ணுவாங்க. உங்களுக்கு எது வேணுங்கிறத முன்னாடியே தெளிவாக முடிவு பண்ணி அவங்கக்கிட்ட சொல்லி அதுக்கான அமௌண்ட்டை கொடுத்துட்டு போயிட்டீங்கன்னா போயிட்டு வர்றதுக்குள்ளே உங்களுக்கான சாப்பாடை அவங்க ரெடி பண்ணிகிட்ருப்பாங்க. திருவண்ணாமலையிலேருந்து ஒகேனக்கலுக்கு வர்றவங்களுக்கு காலையில் 10 மணி 10 நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸும் சாயந்தரத்தில் 4:10க்கு ஒரு பஸ்ஸும் இருக்குங்க. நாமளும் ஒரு படியாக கீழே இறங்கி ஃபால்ஸ் கிட்ட போய் பார்த்தோங்க. போயிட்டு பார்த்தா சான்ஸே இல்லைங்க. நீங்களும் இந்த அழகான ஃபால்ஸை பாருங்கள்.
அடுத்து நாம் போக போகிறது இந்த தொங்கு பாலத்தை தாங்க. நம்ம ஃபால்ஸில் குளித்து முடிச்சுட்டு அடுத்து இந்த தொங்கு பாலத்தை போய் சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க. ஃபால்ஸில் ஆட்டம் போட்டுட்டு தொங்கு பாலத்தை பார்க்கலான்னு உள்ளே போனோங்க. போனால் இங்கே 10 ரூபா டிக்கெட்டுன்னு சொல்லிட்டாங்க. சரின்னு டிக்கெட்டை வாங்கிட்டு நாங்களும் உள்ளே போயிட்டோம். இந்த தொங்கு பாலத்திலேருந்து ஃபால்ஸை பார்க்குற அழகு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. எந்த பிரச்சனை இருந்தாலும் இதை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப அமைதியாக இருக்கும்னு தோணுது. நீங்களும் இந்த ஃபால்ஸை பாருங்கள். இதில் தண்ணி ஓரளவுக்கு தான் வந்துட்டு இருந்ததுனால ஒரு பக்கம் மட்டும்தான் விழுறதை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. நிறைய தண்ணி வரும்போது சுற்றி தண்ணி நிறைய விழும். இது ஃபுல்லாக தண்ணி போய்கிட்டு இருக்குங்க. இப்போவும் அவ்வளோ அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே மொத்தம் 3 விதமான டேரிஃபில் அமௌண்ட்டை வாங்குகிறாங்க. நீங்கள் பேரம் பேசினா இதை இன்னமும் குறைக்கலாம். 500 ரூபாய்க்கு ஒரு டேரிஃபும் 1500 ரூபாய்க்கு 2 டேரிஃபும் இருக்குங்க. நீங்கள் பார்கெயின் பண்ணுறதை பொறுத்து அங்கே இருக்கிற பரிசல் ஓட்டுறவங்க காசு வாங்கிக்கிறாங்க. இங்கே நீங்கள் பரிசலில் போகிறதுக்கு முன்னாடியே இங்கேருந்து எங்கெங்கே போக போகிறீங்க அப்படின்றத முதல்ல தெளிவாக பேசிடுங்க. அதுக்கப்புறம் பரிசலில் ஏறிப்போங்க. சினி ஃபீல்டுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போய் அழகாக காட்டிட்டு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. போட்டிங்கை முடிச்சுக்கிட்டு அடுத்ததாக நாம் மீன் சாப்பிட்றதுக்காக வந்தோங்க. இங்கே மீனை வாங்கி சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா கடைசியாக ஒகேனக்கலுக்கு ஒரு டாட்டா பை பை சொல்லிவிட்டு இங்கேருந்து கிளம்பிட்டோம். இது மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்குறதுக்கு அன்புடன் பயணம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா பை பாய்.